कृष्ण माता जी, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी, हरे कृष्ण। चिन्ह मंगलाचरण मणिला, हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया नमः। श्री चैतन्य मनोभीष्टेन भूतले स्वयं रूपः धामायं ददासि वपातिहं ये कृष्णा करुण सिन्धे जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते अत्तकाञ्चन गौरङ्गी राधे वृन्दानेश्वरि भानुसुदेवी प्रियमानी हरिप्रिये पाञ्चकल्पतराय भावनी वैष्णवी नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம பக்தி ரசாமிரசத்துல 21வது அத்தியாயத்துல நாம பகவானுடைய குணங்களை பார்த்துட்டு இருக்கோம். 64 குணங்கள்ல நாம இன்னைக்கு பார்க்க போற குணங்கள் 20வது குணத்துல நாம இன்னைக்கு தொடங்கணும். ஹரே கிருஷ்ணா. நேற்று நாம 19 முடிச்சிருக்கிறோம். हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। சரியா ஆடிபிளா இல்ல பிரபுஜி, என்னன்னு தெரியல. ஆடியோ வரலையா? வருது, பட் ஆடிபிளா இல்ல அவ்வளவு. ஓகே, நான் சரி பண்ணி பாக்குறேன். இப்ப கேக்குதுங்களா? கிளியரா ஓரளவுக்கு? இங்க எனக்குலாம் கேக்குது பிரபு. கேக்குதுங்க பிரபுஜி. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் அந்த பாட்டு கீர்த்தன் வரும்போது கொஞ்சம் பிரேக் ஆச்சு. ஓ, ஏன்னா நாம அந்த கீர்த்தனை ஆஃப் பண்ணாம நான் என்ன பண்ண டைரக்டா உள்ள போய் வெளியே போயிட்டு யூடியூப்ல போயிட்டேன். லைவ்ல போறதுக்காக போன பிறகு அந்த நேரம் கொஞ்சம் இதா இருக்கும். சரிங்க. இப்போ வேதங்களை பற்றி ரொம்ப அழகா நாம இங்க கொடுக்குறாங்க. சாஸ்திரங்களை பத்தி அகலப்பட்டவர், அதை பத்தி நம்ம படிப்போமா? ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி, யாரா படிக்கிறீங்களா? விருப்பம் தான் படிக்கலாம். வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் ஆழங்கால் பட்டவர். வேதங்களின் கோட்பாடுகளுக்கு ஏற்ப உண்மையிலேயே நடைபோடுபவன் சாஸ்திர சத்சூஸ் எனப்படுகிறான். சாஸ்திர சத்சூஸ் என்றால் சாஸ்திரங்களின் விழிகளின் வழியே பார்ப்பவன் என்று பொருளாகும். உண்மையில் தேர்ந்த ஞானமும் அனுபவமும் உடைய ஒருவன் இந்நூல்களின் வழியேதான் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். உதாரணமாக, நமது ஒளிரும் பொருள் என்று நாம் உணர்கிறோம். ஆனால் நாம் ஆதாரபூர்வமான விஞ்ஞான நூல்கள் மற்றும் பிற இலக்கிய நூல்களில் வழியை காணும்போது பூமியை விட சூரிய மண்டலம் எவ்வளவு பெரியதென்றும் எத்தனை சக்தி வாய்ந்தது என்றும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே நமது சாதாரண விழிகளால் நாம் பார்ப்பது உண்மையான பார்வையாகாது. சிறந்த நூல்கள் மற்றும் உயர்ந்த ஆச்சாரியர்களின் வழியே பார்ப்பதே சரியான பார்வையாகும். எனவே கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளாகவும் முக்காலங்களையும் பார்க்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருந்த போதிலும் கூட மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்பதற்காக எப்போதும் சாஸ்திரங்களை மேற்கோள் காட்டுவார். பகவத்கீதையில் கிருஷ்ணர் தாம் பரம அதிகாரமுடையவர் என்று கூறியுள்ள போதிலும் அவர் வேதாந்த சூத்திரமே உயர் அதிகாரமுடையது என்று குறிப்பிட்டு மேற்கோள் காட்டுகிறார். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஓரிடத்தில் ஒருவர் கம்சனின் பகைவரான கிருஷ்ணர்
சாஸ்திர நூல்களின் வழியே உலகை காண்பவர் என்று வேடிக்கையாக குறிப்பிடுகிறார். அவரது அதிகாரத்தினை நிலைநிறுத்துவதற்காக கிருஷ்ணர் இப்போது கோபியரை காண்பதில் ஈடுபட்டிருக்கின்றார். அதன் காரணமாக கோபியர்கள் உன்மத்தம் பிடித்தவர்களாக இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. இப்போ நாமோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து எந்த அவதாரத்துல கொடுக்கிறாரோ, நிறைய அவதாரம் கொடுக்கிறார் பகவான். ஆனா வேதத்தை முன்ன நிறுத்தி தான் ஒரு நிறைய அவதாரங்கள் கொடுக்கிறார் இல்லைங்களா? இதோட சாராம்சமே நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப கீதையில பாத்தீங்கன்னா 11ஆம் அத்தியாயத்துல பகவான் விராட் ரூபத்தை காட்டுறார். அந்த இடத்துல பாருங்க, இறந்த காலத்தையும் காட்டுறார், நிகழ்காலத்தையும் காட்டுறார், எதிர்காலத்தையும் காட்டுறார். அர்ஜுனன் ரொம்ப அழகாக உபதேசம் பண்றாரு, காட்டுறாரு. காட்டிட்டு அங்க அந்த வேதத்தை பத்தி தான் முக்கியமா அங்க சாராம்சமே கொடுக்கிறார். தத்துவத்தையும் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா வேதங்களை பத்தி நிறைய சாராம்சம் கீதையிலையும் கொடுக்கிறார். ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகாகவும் வியாசர் பகவான் ரொம்ப அழகா நமக்கு அது கொடுக்குறார். இப்போ எல்லாருமே சாஸ்திரத்தை நாம ஃபாலோ பண்றோம், அதே மாதிரி வேதங்களை நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி அந்த வேதங்கள்ல அந்த நல்ல உன்னிப்பா நாம் கவனிச்சா நிறைய சாராம்சம் நம்ம இருந்து எடுக்கலாம். இந்த பதம் இப்ப நம்ம படிக்கிறோம் இல்லையா, இந்த 8வது 20வது ஒரு நிமிஷம், இப்போ இந்த குணங்களை வந்து நீங்க என்ன மாதிரி புரிஞ்சிருக்கிறீங்க? என்ன மாதிரி ஏதாவது ஒரு விசேஷமான பார்வை, பகவானை பத்தி ஒரு பார்வை, இல்ல பகவானை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, நான் கிளாஸ்ல இருக்கேன், நான் கிளாஸ் முடிச்சுட்டு பேசுறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. கிளாஸ் முடிச்சுட்டு வர லைன்ல வர. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. என்ன எல்லாம் சைலண்டா இருக்கீங்க? பிரபுஜி கொஸ்டினே புரியலங்க பிரபுஜி. சரி, இப்போ இந்த 20வது குணம் சொல்றீங்களா, பகவானுடைய குணங்கள், வேதங்கள் மற்றும் வசனங்கள் ஆழங்கால் பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இதுல விளக்க உரை கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா சாஸ்திரங்களை மையப்படுத்தி தான் பகவான் வந்து ஒரு அவதாரமும் கொடுக்கிறார். ஒரு வார்த்தைகளை சொல்றதுலயும் சரி, எந்த ஒரு செயலையுமே சரி, பகவான் வந்து வேதங்களை முன்னெடுத்தான் செயல்படுறாருன்றதை நாம இப்ப படிச்சோம் இல்லைங்களா? அதன் மூலியமாக நம்மளுடைய புரிதல் எப்படி இருக்குன்றதான் கேட்கிறேன். ஏன்னா பகவான் வந்து முழுமுதற் கடவுளாகவும் இருக்காரு, முக்காலத்தையும் பார்க்கக்கூடிய வல்லமை இருந்தாலும் கூட, ஆனா அவர் வந்து பூலோகத்துல இதுல வரும்போது அவர் வந்து வேதாந்த சூத்திரத்தை வச்சுதான் அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு அதை அடிப்படையா வச்சு எல்லாத்தையும் கொடுக்குறாரு அவர். நான் சொல்றேன் நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்றதை விட அந்த வேதாந்த சூத்திரத்தை அடிப்படையாக வச்சு மேற்கோள் காட்டி அவர் எல்லா அதை சொல்றாரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணி நடக்கணும்னு விருப்பப்படுறாரு அவர். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா நம்ம பிரபுஜி பகவானே ஒரு வேதங்கள் தானேங்க பிரபுஜி, பகவானே வேதம் தானே. அதனால அவரை எக்ஸ்பிளைன் பண்றது எல்லாமே சொல்றாங்க பிரபுஜி. ஓகே, சரி. இப்போ இதுல ஒரு சின்ன ஒரு விளக்கம், அதாவது என்ன பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம்னா ஒரு ஸ்டோரி மூலியமாவே சொல்லலாம். என்னன்னு சொன்னீங்கன்னா ராமானுஜ ஆச்சாரியர் வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்துல ஆச்சாரியா இருக்கார் இல்லையா? அவருடைய பத்தி ஒரு சின்ன ஒரு விளக்கம். அவர் எப்படி புத்தி கூர்மையா எப்படி அவர் செயல்பட்டாருன்றத நம்ம இதுல பார்ப்போம். இப்போ நம்ம கபிலமுனி வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கு உபதேசம் பண்றாங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் உபதேசம் பண்றாங்க. இது மாதிரி எல்லாருமே உபதேசம் பண்றாங்க இல்லையா? இந்த ராமானுஜர் தன்னுடைய குருவுக்கே உபதேசம் பண்றார். உபதேசம் பண்றதோட அது விளக்கம் கொடுக்கிறார், ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறார். அதுல என்ன விளக்கம்னு பாத்தீங்கன்னா, ராமானுஜர் சிறிய பிராயத்துல, அதாவது வேத பாடசாலையில் இருக்கும் போது பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல தான் அவர் வசிச்சார். அங்கதான் வந்து இருந்தார். அங்கதான் வந்து ஒரு யாதவர் குலத்துல உள்ள ஒரு ஆச்சாரிகிட்ட அவரு குருவா தேர்ந்தெடுத்து அங்க அவரு படிச்சுட்டு இருந்தார், வேத பாடசாலை இருந்தார். அவரு யாதவ பிரகாசர்ன்னு சொல்லிட்டு அவர் பேர். அவர்கிட்ட சிஷியரா இருந்து அவர் வந்து அந்த குருகுலத்துல படிச்சுட்டு இருந்தார் ராமானுஜர். அப்ப படிக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு உபநேசம் கொடுக்கிறார். யாரு? அந்த குரு வந்து ஒரு உபநேசம் சொல்றார். என்னன்னா சாத்தியக குரு அத உபநேசம், அந்த 108 உபநேசம்ல அது ஒரு உபநேசம். அந்த உபநேசம்ல ஒரு டெபினிஷன் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். என்ன விளக்கம்னு சொல்ல பாத்தீங்கன்னா,
தாசி ஹதா கப்சியம் புண்டரிகம் ஏவம் அஸ்வினி அப்படின்னு சொல்றாரு. அதோட விளக்கம் என்ன அப்படின்றத அவரே குருவே வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். ரொம்ப அழகா அவர் என்ன கொடுக்கிறார் பாத்தீங்கன்னா, இறைவன் கண்கள் குரங்கின் ஆசனத்தின், குரங்கோட ஆசனம் இருக்கு இல்லையா, ஆசனத்தை போல சிவந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விளக்கம் கொடுக்கிறார். அவர் சொன்ன சமஸ்கிருத வார்த்தைக்கு அது விளக்கம் கொடுக்கிறார். அப்போ பகவானுடைய கண்கள் குரங்கின் ஆசனத்தில் உள்ள சிகப்பா இருக்கும் இல்லையா, ஆசனம் அதோட குரங்கோட ஆசனம் வந்து சிகப்பா இருக்கும், புண்டிரகம் வந்து சிகப்பா இருக்கும். சோ அது போல கண்கள் சிவந்து இருக்கும்ன்றது அந்த குரு வந்து விளக்கம் கொடுத்த உடனே ராமானுஜருக்கு பொறுக்க முடியல, ஒரே அழ ஆரம்பிச்சிட்டார். சின்ன பிராயம், அதாவது சின்ன குழந்தையா இருக்கிறார், அதாவது ஒரு 10 வயசு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த வயசுல இருக்கவர் அதை சொன்ன உடனே பகவானுக்கு அது அந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்த உடனே அவர் அழ ஆரம்பிச்சிட்டார். உடனே குரு கேட்கிறார், பிரகாசர் யாதவ் பிரகாசர் கேட்கிறார், ஏன் அழற, என்ன என்ன விஷயம் அப்படின்னு. இல்ல, பகவானுடைய கண்கள் வந்து இந்த விளக்கம் வந்து எனக்கு அது எனக்கு அந்த ஓமை வந்து எனக்கு சரியா படல. உடனே அவர் என்ன சொல்றாரு, அதை வந்து விளக்கி கொடுக்கிறார், அந்த சமஸ்கிருத வேர்ட விளக்கி கொடுக்கிறார் அந்த ஆச்சாரி. இதுதான் வரும் அந்த அர்த்தம் அப்படின்னு அவர் விளக்கி கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இறைவன், அதாவது ராமானுஜர் சொன்ன உடனே அழ ஆரம்பிச்ச உடனே அவர் விளக்கம் கொடுக்கிறார். அதாவது கபின்னா குரங்கு, கபின்னா குரங்கு அப்படின்னு சொல்றார் என்று பொருள். ஆசனம் என்றால் ஆசனம் அப்படின்றார். அப்ப அதுக்கு என்ன சொல்றாரு, கப் ஆசனம் என்றால் குரங்கு ஆசனம் என்று தானே பொருள் அப்படின்னு வந்து யார் சொல்றார், பிரகாசர் வந்து, யாதவ பிரகாசர் வந்து விளக்கம் கொடுக்கிறார். அப்போது ராமானுஜர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கிறார், அவருடைய விளக்கம் கொடுக்கிறார். அவர் எவ்வளவு 10 வயசுல இருக்கும்போது, ஒரு சின்ன பிராயத்துல இருக்கும்போது குரு சொன்னது அவர் அக்செப்ட் பண்ண முடியல அவரால. ஏன்னா எப்பவுமே பகவான் கண்ணை பார்க்கும்போது, இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறோம், நாங்க வளர்ந்த பிறகு அப்ப குரங்கோட ஆசனத்தை வச்சுதான் நாங்க பகவான் கண்ணா அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி சகில அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாரு ராமானுஜர். அப்ப குரு என்ன சொல்ற, இதுதான் விளக்கம்னு சொல்றாரு குரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, யார், ராமானுஜர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். என்ன விளக்கம் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும் அது. கம் என்றால் தண்ணீர். அவர் வந்து அங்க கபி சொன்னார், இங்க கம் என்று சொல்றார் யாரு, ராமானுஜர். கம் என்றால் தண்ணீர் என்று பொருள். அந்த தண்ணீரை உறிஞ்சும் சூரியனுக்கு கபி என்ற பேர். சூரியனுக்கு ஒரு பேர் இருக்கு, கபின்ற பேரு சூரியனுக்கு. சூரியனுக்கும் நிறைய நாமங்கள் இருக்கு. அப்போ அந்த தண்ணியை உறிஞ்சதுக்கு வந்து கபி, அதான் சூரியன் சொல்றாரு, கம் கபி என்ற பொருள். ஆசனம் என்றால் மலருதல். இப்ப நம்ம பூக்கள் வந்து மலரும் இல்லையா, அது ஆசனம் சொல்லுவோம் நாம. அது சமஸ்கிருதத்துல, தமிழ் மாதிரி தான் சமஸ்கிருதம். ரொம்ப அழகா வந்து நிறைய உதாரணம் கொடுக்கலாம். அது தவறாக உதாரணம் கொடுக்க முடியாது, அது எடுத்துக்கூடாது. தவறான இருக்கவங்க வந்து இந்த பௌதிகவாதி தான் தவறா எடுத்துப்பாங்க, தவறான உதாரணம் கொடுப்பாங்க, நாத்திகம் பேசுறவங்க. அதே பக்திமான்கள் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான விளக்கத்தை அழகா தேர்ந்தெடுப்பாங்க. சோ இங்க ராமானுஜர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா விளக்கம் எடுக்கிறார். ஒரு மலர் வந்து பாத்தீங்கன்னா ஆசனம்ன்றார், அது விரியும் தன்மை இல்லையா, மலரும் இல்லையா, அது ஆசனம் சொல்றாரு. ஆசனம் என்றால் மலர்தல் என்று பொருள். அப்போ கபி ஆசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசனம் சொன்னா கப்யாசம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாரு. அப்போ புண்டிரிகம் சொல்லும் பாத்தீங்கன்னா, தாமரை மலர் தான் வந்து புண்டிரிகம் அப்படின்னு சொல்லப்படுது. சமஸ்கிருதத்துல அது ஒரு வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தை. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கப்யாசலம் புண்டிரகம் என்றால் சூரியனின் மலர்த்தோடப்படும் தாமரை என்று பொருள் அப்படின்றார். அப்போ பகவானுடைய கண்கள் தாமரை கண்கள் போல இருக்கணும் அப்படின்றது விளக்கம் கொடுக்கிறார் ராமானுஜர். ஒரு சின்ன வயசுல இருக்கும்போது ரொம்ப அழகா ஒரு குருவுக்கே வந்து அது விளக்கத்தை கொடுக்கிறார் இல்லைங்களா. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது பாருங்களேன், ராமானுஜருக்கு வந்து அந்த பக்தி, அந்த இளைய பருவத்திலேயே அந்த பக்தி பரவசத்தோட அவரு அந்த சமஸ்கிருதத்துக்கு உள்ள வித்தியாசத்தை கொடுக்குறார். அதே வித்தியாசம் இப்படியும் சொல்லலாம், இப்ப அது குரு சொன்னார் பத்தியில அதுவும் சொல்லலாம். அப்போ வந்து அவர் இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, யார் ஒருவன் என்னை மையப்படுத்தி என்னை செயல்படும் போது, பகவானை மையப்படுத்தி செயல்படும் போது இந்த வார்த்தைகள் வந்து இந்த மாதிரிதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே பகவான் மேல அதாவது பக்தி இல்லாம, பக்தி இருக்குது, அந்த குருவுக்கு பக்தி இருக்கும், ஆனாலும் பூர்ணமா இல்லை அவர்கிட்ட. ஆனா அதுக்காக அவர் நிராகரிக்கல, ராமானுஜன் நிராகரிக்கல.
ஆனாலும் அவர் ஒரு குருவா இருக்கிறார், ஒரு ஆசிரமம் அமைச்சிருக்கிறார், வச்சு வேத பாடசாலை சொல்லி கொடுக்கிறார், அவர் அந்த ஸ்தானத்துல இருக்கிறார். ஆனாலும் அவருக்குள்ள ஞானத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவர் விளக்கத்தை கொடுத்தார் அப்படின்றத இந்த இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரிஞ்சுக்கலாம். வேதங்களை வந்து நாம கரெக்டா உச்சரிக்கணும், அதோட வார்த்தைகளை வந்து கரெக்டா பண்ணணும். அப்போ நம்ம பௌதிக தன்மையோடு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மாற்றம் ஏற்படும். அதே ஆன்மீக தன்மையோடு அந்த சமஸ்கிருத வீட நம்ம படிக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம பகவானை மையப்படுத்தும் போது வேற அங்கல் வரும். இதே வார்த்தை தான் வேற மாதிரி பண்றது இல்லைங்களா? குரு சொன்னது இதுதான் இந்த இடத்துல சொல்ற வேதங்களையும் மற்றும் சாஸ்திரங்களையும் ஆழ்வால் பட்டவர் வேதங்களை உள்வாங்கணும். அதை உள்வாங்கும் போது தான் நமக்கு நிறைய நம்ம எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிய வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நாமும் 21வது குணங்களை பத்தி படிப்போம். ஹரே கிருஷ்ணா. தூய்மையானவர். பரம தூய்மை இரு வகைப்படும். முதல் வகை தூய்மை உடையவரால் ஒரு பாவியை கடைத்தேற்ற முடியும். அடுத்த வகை தூய்மையாளர் அசுத்தமான காரியம் எதையும் செய்ய மாட்டார். இவ்விரு வகை தூய்மைகளில் ஏதேனும் ஒன்றுடையவர் பரம தூய்மையாளர் எனப்படுவார். கிருஷ்ணர் இருவகை தூய்மைகளும் உடையவர். பந்தப்பட்ட பாவாத்மாக்கள் அனைவரையும் அவரால் கடைத்தேற்ற முடியும். அதே சமயம் தனக்கு மாசு வந்து சேரும் எந்த செயலையும் அவர் ஒருபோதும் செய்வதும் இல்லை. இது தொடர்பாக விதுரர் அவரது சகோதரருமான திருதராஷ்டிரனை அவரது குடும்ப பற்றினை துறக்க செய்ய முயலும்போது கூறுகிறார், அன்பு சகோதரரே, எழில் மிக்கதும் கருத்தாள மிக்கதுமான சுலோகங்களில் மகா முனிவர்களும் தெய்வீக மகான்களும் வழிபடும் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் உனது மனதினை நிலைநிறுத்துவாயாக. எல்லா மீட்பர்களிலும் பகவான் கிருஷ்ணரே பரம மீட்பாளர் ஆவார். சிவபெருமான், பிரம்மதேவர் போன்ற மகாதேவர்கள் இருக்கின்றனர் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. எனினும் அவர்களது மீட்பர்கள் என்னும் நிலை எப்போதும் கிருஷ்ணரின் கருணையை சார்ந்தே இருக்கின்றது. ஆகவே விதுரர் தமது சகோதரன் திருதராஷ்டிரனிடம் மனதினை கிருஷ்ணரிடம் ஒருமுகப்படுத்தி அவரை வழிபட வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஒருவன் கிருஷ்ணரின் புனித நாமத்தை உச்சரித்தான் என்றால் அந்த புனித நாமம் அவனது இதயத்தில் ஒரு சக்திமிக்க சூரியனை போல் உதித்து அவனது அனைத்து அறியாமை இருளையும் நீக்கும். ஆகினால்தான் விதுரர் திருதராஷ்டிரன் எப்போதும் கிருஷ்ணரை நினைக்க வேண்டும் என்றும் அதன் காரணமாக அவனது பாவ செயல்களில் விளைந்த மாசு தொகுதிகள் அனைத்தும் உடனடியாக கழுவப்படும் என்றும் அவருக்கு அறிவுறுத்துகிறார். பகவத்கீதையில் அர்ஜுனன் கிருஷ்ணரை பரம பிரம்ம பரந்தாம பவித்திரம் பரம தூய்மையாளர் என்று அழைக்கிறான். கிருஷ்ணரின் பரம தூய்மையினை வெளிப்படுத்துகின்ற பிற சான்றுகள் ஏராளமாக உள்ளன. படிக்க பிரபு. 22. சுய அடக்கமுடையவர். தனது புலன்களை முற்றிலும் அடக்கியவன் வசி, அதாவது சுய அடக்கமுடையவன் எனப்படுவான். இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதத்தில் கிருஷ்ணரின் 16,000 மனைவியரும் நேர்த்தியான அழகுடையவர்கள் ஆவர். அவர்களின் மயங்க செய்யும் புன்னகையும் நாணமும் சிவபெருமான் போன்ற மகாதேவர்களின் மனங்களை கூட வசப்படுத்தக்கூடியவையாகும். அவர்களின் பெண்மை நலம் மிகவும் கவர்ச்சியுடையதாக இருந்த போதிலும் கூட அவர்களால் இன்று வரை கிருஷ்ணரின் மனதினை கிளர்ச்சியுற செய்ய முடியவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரின் ஆயிரக்கணக்கான மனைவியர் ஒவ்வொருவரும் தனது பெண்மை அழகினால் கிருஷ்ணர் மயங்கிவிட்டார் என்று கருதினர். ஆனால் அது உண்மை என்று. ஆகவே கிருஷ்ணரே புலன்களின் பரம அடக்கமுடையவராவார். இது பகவத்கீதையிலும் அவரை ரிஷிகேஷர், அதாவது புலன்களின் தலைவர் என்று அழைத்ததன் மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 23. கொள்கை மாறாதவர். தனது லட்சியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கடுமையாக உழைப்பவன் தனது கொள்கையில் உறுதி உடையவன் என்று அழைக்கப்படுகிறான். கிருஷ்ணருக்கும் ஜாம்பவான் என்ற மன்னருக்கும் சேமந்தக மணியின் பொருட்டு பெரும் சண்டை நடந்தது. ஜாம்பவான் ஒரு காட்டினில் ஒளிந்து கொண்டார். அதற்காக கிருஷ்ணர் தமது முயற்சியில் சிறிதும் தளர்ச்சி அடைந்து விடவில்லை. கொள்கை மாறா உறுதியுடன் கிருஷ்ணர் ஜாம்பவானை கண்டுபிடித்து இறுதியில் சேகந்தக மணியை அடைந்தார். 24. ஹரே கிருஷ்ணா. படிக்க பிரபு. 24. எதையும் தாங்குபவர். தாங்கவண்ணா துயரங்களாக இருந்த போதிலும் அவற்றை பொறுமையுடன் தாங்கிக் கொள்பவனே எதையும் தாங்குபவன் என்று வழங்கப்படுகிறான். கிருஷ்ணர் குருகுல வாசம் செய்த பொழுது அவரது உடல் இளம் தளிரை போல மென்மையாக இருந்த போதிலும் கூட தமது குருவிற்கு தொண்டு செய்வதற்காக எல்லா விதமான துன்பங்களையும் தாங்கிக் கொண்டார். எல்லா வகையான துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு தமது குருவிற்கு தொண்டு செய்வது ஒவ்வொரு சீடனின் கடமையாகும்.
குருகுலத்தில் இருக்கும் பொழுது ஒரு சீடன் ஒவ்வொரு இல்லத்திற்கும் சென்று பிச்சை ஏற்று தான் பெற்ற தானத்தை குருவிற்கு கொண்டு வந்து கொடுத்தல் வேண்டும். பிரசாதம் பரிமாறப்படும் பொழுது குருநாதர் ஒவ்வொரு சீடனையும் உண்ண வருமாறு அழைப்பார். சந்தர்ப்ப வசத்தால் குரு ஏதோ ஒரு சீடனை உண்ண வருமாறு அழைக்கவில்லை என்றால் அச்சீடன் தனது முயற்சியில் உணவு பெறக்கூடாதென்றும், மாறாக அவன் அன்று ஒரு நாள் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும் என்பதும் வேத விதியாகும். இது போன்ற ஏராளமான கட்டுப்பாடுகள் உள்ளன. சில சமயம் கிருஷ்ணர் சமைப்பதற்கு விறகு பொறுக்குவதற்காக காட்டிற்கு கூட செல்வார். ஹரே கிருஷ்ணா 25. பிரபு. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஒரு கொஞ்சம் இருங்க, இது படுத்திடலாம். இப்போ தூய்மையானவர் அப்படின்னு பகவானை பத்தி நாம அந்த குணங்களை பகவானை பத்தி அந்த 21வது குணங்கள்ல தூய்மையானவர், 22வது குணங்களை வந்து சுய அடக்கமுடையவர் அப்படின்னு சொல்லப்படும். இந்த குணங்களை பத்தி நம்ம நிறைய சொல்லலாம். தூய்மையானவர் இந்த பகவத்கீதையிலே இப்ப இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, இந்த உபநேசங்கள்லயே கொடுத்துருக்காங்க. அப்ப விதுரரை பத்தி இங்க ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. விதுரரோட வாழ்க்கையை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம், ஏற்கனவே நம்ம தெரியும் அவர் என்ன மாதிரி இது பண்ணிக்கிறோம், நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்போ அவருடைய சகோதரன திருதராஷ்டிரனை பத்தியும் அவருடைய குடும்பத்தை பத்தியும் நாம ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? இதுல என்ன சொல்ல வருது, எந்த இடத்துல தூய்மையானவர் அப்படின்றத விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. 27, அதாவது இதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்க்கலாம். என்ன விளக்கம்னு பாத்தீங்கன்னா, திருமங்கை ஆழ்வார் பத்தி நமக்கு தெரியும். இப்ப ஆழ்வார்கள்ல வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற திருமங்கை ஆழ்வார், அவரை பத்தி ஒரு சின்ன விளக்கம். பகவானை சார்ந்துதான் நாம இதை படிக்கிறோம். நன்னிலம் சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல வந்து திருக்கண்ணபுரம் சொல்லிட்டு ஒரு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா திவ்ய தேசங்கள்ல வந்து 108 திவ்ய தேசங்கள்ல அதுவும் ஒரு தேசம், திருக்கண்ணபுரம் சொல்ல போறாங்க. நம்ம நிறைய பேர் போயிருப்பீங்க அந்த இடத்துக்கெல்லாம், கோயிலாம் போயிருப்பீங்க. ரொம்ப வந்து பிரசித்தி பெற்ற கோவில். திருமங்கை ஆழ்வார் வந்து அங்க நிறைய பாசனம் எல்லாம் பண்ணியிருக்கிறார். அதுல சொரிராஜனை அத பெருமாள் தான் அங்க அவதாரம், அங்க வந்து இருக்கு, அந்த விக்கிரகம் இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து அந்த இடத்துக்கு போய் தரிசனத்துக்காக போயிருக்கிறார். திருவேலி திருநகரில் அங்க இவர் வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து ஒரு மன்னரா இருந்தார் இல்லையா? முதல்ல அந்த திருமங்கையில வந்து அவர் ஒரு மன்னரா இருந்தார். யாரு? திருமங்கை ஆழ்வார். அப்போ வழிப்பறி வேலை எல்லாம், அந்த வழிப்பறி எல்லாம் அந்த கொள்ளையடிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் வேலை பண்ணதுனாலதான் வந்து பகவான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து அந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு உபதேசம் பண்ணி அவருக்கு வந்து 8 விதமான மந்திரங்களை சொன்னார். மந்திரங்களை எடுத்து கொடுத்தார். அப்ப அவர் என்ன பண்ணார், அது ஆழ்வாரா மாறிட்டார். மாறின பிறகு இப்ப தரிசிக்க வந்த இடத்துல பகவான் வந்து, நான் ஏற்கனவே வந்து 8 விதமான மந்திரங்களை உனக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறேன் இல்லையா, உபதேசம் பண்ணிக்கிறேன்னா உனக்கு கொடுத்தேன் இல்லையா, அதோட பொருள் உரையை நான் உனக்கு இப்ப தரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, விளக்குறார், பகவான் விளக்குறார். எது? சொரிராஜ பெருமாள் வந்து விளக்குறார். இந்த பிராணத்தோடு நமோ நாராயணா அந்த 8 விதமான மந்திரத்தையும் பொருளையும் திருமங்காழ்வாருக்கு விளக்குறார். ரொம்ப அழகா விளக்குறார். அப்போ ஒரு மாணவன் வந்து ஒரு ஆசிரியர் எப்படி கேட்பார், நான் சொன்னது புரிஞ்சுதா உனக்கு அப்படின்னு கேட்பாரு இல்லையா, ஒரு ஆசிரியர் கேட்பார் இல்லையா, அதே மாதிரிதான் பகவான் வந்து திருமங்காழ்வாரை கேட்கிறார், உனக்கு புரிஞ்சுதா நான் சொன்னது. அப்போ உடனே திருமங்காழ்வார் சொல்றாரு, ஆனா ஆழ்வார்னு சொல்ல, திருமங்கை மன்னரே உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா, திருமங்கை ஆழ்வார் இந்த மந்திரத்தின் சாரம் ரொம்ப அழகா விளக்குறார். என்ன சொல்றாரா, உற்றதும் உன் அடியாருக்கு அடிமை மற்றதிலும் பேசிலும் நின் திரு 8 எழுத்தும் கற்று நான் கண்முறைத்தேன் அம்பனே அப்படின்றார். ரொம்ப அழகா தமிழ்ல வந்து ரொம்ப அழகா வந்து திருமங்கை ஆழ்வார் பகவானை பத்தி ரொம்ப அழகா பாரு. அது என்ன விளக்குன்னு பாத்தீங்கன்னா, உனக்கு மட்டும் நான் அடிமை அல்ல, உனது அடியோருக்கு நான் அடிமை என்பதை உணர்ந்து கொண்டேன், இதுவே 8 எழுத்து மந்திரத்தின் சாரமே அப்படின்னு. நம்ம பகவானுக்கு அடிபணிகிறோம் இல்லைங்களா, பகவானுக்கு அடிபணிகிறோம். ஆனா பகவானோட அடியோர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய பக்தர்கள், அவங்களுக்கும் நம்ம அடிபணியணும். இந்த 8 எழுத்து மந்திரத்தோட சாரம்சமே அதுதான்றத ரொம்ப அழகா திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அழகா இந்த இடத்துல வந்து பாசனம். எவ்வளவு தூய்மையான குணம் பாருங்க, எவ்வளவு தூய்மையான மனம் பாருங்க இல்லைங்களா? அது போலதான் அந்த இடத்துல அந்த பாசனம் எவ்வளவு அழகா அவர் இன்னும் விளக்கமா நிறைய சொல்றார் திருமங்கை ஆழ்வார்.
அதுக்கு இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, அவருடைய உன்னுடைய கண்கள் பாத்தீங்கன்னா தாமரை கண்கள் போல இருக்கு உங்களுடைய கண்களை பத்தி ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். அப்போ அந்த வர்ணிக்கும் போது பாத்தீங்கன்னா பகவான் என்ன பண்றாரு, அந்த அவர் வர்ணிக்க ஆரம்பிக்கும் போது தச அவதாரத்தையும் காட்டுறார். யாரு? திருமங்காழ்வார்கள். அந்த அந்த ஸ்தலத்துல இருந்து 108 திவ்ய தேசத்துல அந்த ஸ்தலத்துல இருந்து பகவான் தச அவதாரத்தையும் அவருக்கு திருமங்காழ்வார் ரொம்ப அழகா காட்சி கொடுக்கிறார். அப்போ ஒரு அவதாரத்தையும் அவர் திருமங்காழ்வார் ரொம்ப அழகா பாசனம் பண்றார். அதுல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, மீனோடு ஆமை கோழி அரி குரலாய் முன்னும் ராமனை ராணாக பின்னும் ராமன், அதாவது ராமனை தாமோதரன கல்கியாகும் ஆனேன் தன்னை கண்ணபுரத்து அடியேன் கவியை ஒளி செய்து ஏனோர் இன்சொல் தமிழ் மாலை சொப்பனபாவும் திவ்யமே அப்படின்னு ரொம்ப அழகா அந்த தச அவதாரத்தையே ரொம்ப அழகா குறிக்கோள் காட்டு. அதே மாதிரி கண்ணை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு பகவானுடைய கண்ணை பார்த்து திருமங்காழ்வார் அந்த ஒரு பாசனம் பண்றாரு இந்த புண்ணிய ஸ்தலத்துல வச்சு. அது என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, அவருடைய கண்களை வர்ணிக்கிறதுக்கே பாத்தீங்கன்னா ஒரு திறமை இருக்கணுமா. அந்த திறமை உள்ளவங்க மட்டும்தான் பகவானுடைய கண்களை வர்ணிக்க முடியும். பகவானுடைய அங்கங்களை வர்ணிக்கிறதே பாத்தீங்கன்னா அந்த ஞானம் இருக்கணும். ஞானம் இருந்தா தான் வர்ணிக்க முடியும். இப்ப முன்னாடி ஒண்ணு படிச்சவங்க ராமானுஜருக்கு எப்படி என்ன மாதிரி ஞானம் இருந்ததுனாலதான் அந்த இடத்துல ரொம்ப அழகா அவர் அந்த விளக்கம் கொடுக்கிறார். அதே மாதிரி அந்த ஞானம் இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிச்சு நம்ம உள்வாங்க முடியும் அப்படின்னாரு. அப்போ அந்த எது கேட்கிறேன்னா தூய்மையான மனம் இருக்கணும், தூய்மையான செயல் இருக்கணும். நம்ம மனமும் சரி செயலும் சரி தூய்மையா நம்ம இருந்தாதான் நம்ம இதுல விளக்க முடியும் அப்படின்றார். இந்த குணம் 21வது குணமா தூய்மையானவர் பகவான் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கிறோம். அப்ப நாம எப்படி தூய்மையா இருக்கணும்னு பாருங்க இல்லைங்களா. இது அது சுய அடக்கம் உள்ளவர். இது 24 குணங்கள், நம்ம 26 குணங்கள் பகவத்கீதையில நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா. இதுலயும் பாருங்க அடக்கம் உள்ளவர், சுய அடக்கம் உள்ளவர். இதுல புலன்களை அடக்கணும். நம்முடைய புலன்களை எல்லா விதமான புலன்களையும் நம்ம அடக்கணும். அடக்காம நம்ம என்ன போறோம், நம்ம நிறைய பந்தப்பட்ட வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இதுக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கலாம். இதுக்கும் பாத்தீங்கன்னா அஜுர்வேதத்துல அந்த வேதத்துல இந்த கதையை சொல்லப்பட்டிருக்கு. கதைன்னு சொல்ல விட இது உண்மைய ஒரு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தேவலோகத்துல எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் நடந்தது. ஒரு மீட்டிங் போடுவாங்க, அடிக்கடி போடுவாங்க இல்லைங்களா. அது மாதிரி ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு மீட்டிங்ல இருக்கும்போது மனிதர்கள் யாகம் பண்ணும் போது அந்த யாகத்தை தேவர்களுக்கு அனுபவிக்கணும். தேவர்களுக்கு தான் அந்த பலன் வருது. நம்ம யாகம் செய்யறோம் இல்லையா, தேவரை நினைச்சு யாகம் செய்யும் போது அந்த பலன் வரணும். அந்த பலனை யாரு போய் ரிசீவ் பண்ணி எடுத்துன்னு வர்றது அப்படின்ற ஒரு மீட்டிங் நடக்குது. அப்போ யாராவது ஒருத்தரை நியமிக்கணும். அது தூதுவரா யாரு நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்தரங்கு நடக்குது. அப்ப அந்த மாதிரி நடக்கும்போது பாத்தீங்கன்னா அக்னி பகவானை முன் நிறுத்துறாங்க. அக்னி தேவரை நிறுத்துறாங்க. இவரு தூதரா போடலாம். அதுக்கு மக்கள் கொடுக்கிற அந்த யாகத்தோட பலன் தேவர்களுக்கு பகிர்ந்து வரணும். அது கொண்டு வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா அக்னி நியமிக்கிறாங்க. நியமிச்ச உடனே நியமிச்ச உடனே முதல் அக்னிமி நியமிக்கிறாங்க. நியமிச்ச உடனே அவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நேரத்திலேயே அவர் உயிரிழந்துறாரு. அக்னி பகவான் இறந்துடுறாரு. என்ன இறந்துடுறாரு. சரி, உடனே என்ன பண்றாங்க, தேவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்திரன் என்ன பண்றான், அவருடைய சகோதரனை அடுத்த சகோதரனை தேர்ந்துறான். அவர் அக்னி மிமி, முதல்ல அக்னி மீ, இது அக்னி மிமி ரெண்டாவது மீ, அந்த மீயை உருவாக்குறாங்க. அப்ப அவரும் என்ன பண்றாரு, அந்த பட்டத்தை அந்த தூதரா போறதுக்குள்ள அந்த பதவியை வாங்கின பிறகு அவரும் கொஞ்ச நேரத்திலேயே அவரும் இறந்துடுறாரு. இரண்டாவது ஆளும் இறந்துடுறாரு. அக்னியோட மிமி ரெண்டாவது பேரும் இறந்துடுறாரு. மூணாவது மிமி அக்னி மிமி அவரும் நியமிக்கிறாங்க. அவரும் இறந்துடுறாரு கொஞ்ச நேரத்திலேயே. என்னடா அது, எல்லாருமே இறந்துடுறாங்களே, என்ன காரணம் இது அப்படின்னு ஒண்ணும் புரியல. அந்த கடைக்கோடி இருக்கான் பாத்தியா, கடைக்குட்டி அக்னியிலேயே 4வது அக்னியா இருக்காரு பாருங்க, 4வது பிள்ளை, 4வது சகோதரர். அவர் என்ன பண்றாரு, அவரை நியமிக்கிறதுக்கு நம்ம தான் கிட்ட வரப்போறாங்க, நாம தான் கடைசி ஆளு, கடைக்குட்டி இல்லையா, நம்மளை பிடிச்சி உள்ள போட்டுற போறாங்க. அப்புறம் நாமளும் அதே மாதிரி நம்ம சகோதரர் மாதிரி நாமளும் இறந்துருவோம். அதனால ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறார். எங்க போய் ஒளிஞ்சுக்கிறாரு பாத்தீங்கன்னா கடலுக்கு அடியில போய், தண்ணிக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறார். அந்த அக்னி மிமி
4வது மீன் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். அப்ப இவங்க தேவர்லாம் தேடுறாங்க, அக்னியை தேடுறாங்க. எங்கடா போனா 4வது பையன், எங்க போனா தேடின்னு இருக்காங்க. தேடும் போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு மீன், அந்த மீன் வந்து தேவர்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருச்சு, இங்கதான் ஒளிஞ்சுட்டு இருக்கான்றதோ ஒரு செய்கையில சிக்னல் கொடுத்துருச்சு. கொடுத்த உடனே தேவர்கள் போய் அவரை போட்டு பிடிச்சி இழுத்து வந்துடுறாங்க. இழுத்து வந்துட்டு உட்கார வச்சிடுறாங்க. அந்த அந்த இது கொடுத்துட்றாங்க, தூதரக போஸ்டிங்க அவர் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவரும் என்ன பண்றாரு, தன்னால முடிஞ்ச வரைக்கும் செம்பனை செய்யணும் அப்படின்ற முயற்சி எடுத்து பகவானை மையப்படுத்தி அது செயல்படவுன்னா அவர் இறக்கவே இல்லை. அவர் இறக்கவே இல்லை. 3 அக்னி இறந்துட்டாங்க, 4வது அக்னி இறக்கல, உயிரோட தான் இருக்கிறார். ஆனா அந்த பதவிக்கு ஏத்த மாதிரி அவர் ரொம்ப அழகா அவர் செயல்படுறார். ஆனா அக்னி என்ன பண்றாரு, அந்த மீனை வந்து சாபம் கொடுத்துட்றாரு. என்ன மாதிரி சாபம் பாத்தீங்கன்னா, தாழ்ந்த உயிரினங்களே தாழ்ந்த உயிரினமா நீ இருப்ப, மனிதர்கள் உன்னை உணவாக உட்கொள்வாங்க அப்படின்ற மாதிரி, மனிதர்கள் உன்னை வலை போட்டு பிடிச்சு உன்னை கொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு சாபம் கொடுத்துட்றாரு அக்னி. அப்போ அந்த மீன் என்ன சொல்லுதுன்னா, பகவான் கிட்ட முறையிடுது. சத்தியத்தை தானே நான் சொன்னேன், உண்மைதானே சொன்னேன், நான் உண்மைதானே சொன்னேன், எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை, எனக்கும் அந்த தண்டனை கொடுக்க வேண்டானே, மீன் இனத்துக்கே வந்து அவர் சாபம் கொடுத்துட்டாரு, எங்களால் ஜீர்ணிக்க முடியல பகவானேன்னு சொல்லிட்டு அந்த மீன் வந்து பகவான் கிட்ட சொல்லு. அப்போ பகவான் என்ன சொல்றாருன்னா, நீ சத்தியத்தை சொன்ன, தப்பு இல்லை, ஆனா மற்றவங்களை புண்படுற மாதிரி உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்றாரு. இங்க ஒரு புதுசா ஒரு விளக்கம் கொடுக்கிறார் பகவான், ரொம்ப அழகா கொடுக்கிறார். உண்மையை சொல்றதுனா கூட மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாம இருக்கணும். உன்னுடைய செயலாளத்தானே அவங்களுக்கு துன்பம் வந்தது இல்லையா? அப்ப அது துன்பம் தான், அந்த சாபத்துக்கு நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ற. நீ உண்மையை பேசினா கூட சரி, அடுத்தவங்க மனசை சங்கடப்படுத்தக்கூடாது, அடுத்தவங்க லைஃப்பை நாமும் கெடுக்கிற மாதிரி வரக்கூடாது அப்படின்றாரு. அப்போ என்ன அர்த்தம் பாரு, டபுளா நம்ம 2 விதமா புரிஞ்சுக்கலாம். உண்மையை சொன்னா மத்தவங்க இடைஞ்சல் வரும்போது, அப்போ உண்மையை மறைச்சாலும் தவறு இல்லைன்றத பகவான் இங்க சுட்டி காட்டுறாரு. அடுத்தவனுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது, அவன் தர்மவான் தான், அவன் தர்மவான் தான். ஆனா அவனுக்கு உண்மையை பேசினாலும் அவனுக்கு இடைஞ்சல் வரும்போது அந்த இடத்துல உண்மையை மறைக்கிறது தப்பு இல்லைன்றத பகவான் வந்து இங்க வந்து அவனுக்கு கொடித்து காட்டுறாரு. ஆனா அதே விஷயத்துல வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள்ல நம்ம அது மாதிரி சில நேரத்துல உண்மையை சொல்ல வேண்டி இருக்கும் போது, அவங்கள ஏதாவது கெடுதல் நினைச்சிருவோமே, ஏதாவது பாதகமா போயிடுமே, நாம வந்து அது மாதிரி செயல்பட்டா அதுவும் பாவம் தான். எப்படி சொல்ல வருதுன்னா, அந்த ஆத்மா பக்தி மார்க்கத்துல இருக்குதா, ஒழுக்க நெறிமோடு வாழுதா, அப்போ அந்த உண்மையை நீ சொல்லும் போது மறைக்கலாம். அதே பௌதிகவாதியா இருக்குது, அவனால இந்த பிரபஞ்சம் சமுதாயம் கெட்டு போகுதுன்னா அந்த உண்மையை சொல்லலாம். இந்த இடத்துலயும் பகவான் இந்த உபநேசம் கொடுக்குறாரு. யாருக்கு? அந்த மீன் கொடுக்குறாரு. இருந்தாலும் என்ன சொல்றாரு மீன், நீ வந்து உண்மையதான் சொன்னேன், பரவாயில்ல, ஆனா அவன் சாபம் கொடுத்தது அவன் சைட்லயும் கரெக்ட் தான், ஆனா நீ சொன்னதும் கரெக்ட் தான். அதனால உன்னை திருப்திப்படுத்துறதுக்காக உன்னுடைய வம்சத்தை, உன்னுடைய மீனோட இனத்துக்கு நான் வந்து மச்ச அவதாரம் நான் எடுத்து உங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்றத, உங்களை கௌரவப்படுத்தேன் பகவான் வந்து அங்க வாக்கு கொடுக்குறாரு அந்த மீனுகிட்ட. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் பாருங்களேன், இல்லைங்களா? நாம எப்பவுமே வந்து சுய ஒழுக்கமா இருக்கணும், யாருக்கும் எந்த ஒரு சிக்கல் இல்லாம நம்ம உண்மையை பேசுறோம், பொய்யை பேசுறோம், நம்ம செயல்ல நல்ல செயல் பண்றோம்னு சொல்லிட்டு அடுத்தவங்களையும் சித்திரவதை பண்ணக்கூடாது. இப்ப நம்ம வீட்டுல கூட பாருங்களேன், பக்தி கொடுக்குறோம், பக்தி கொடுக்கணும்னா நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சில பேர் செட் ஆகாது, சில பேருக்கு வீட்டுல இருக்கிற மாதாஜிக்கு ஒத்துக்க மாட்டாங்க, சில பேர் பிரபுஜி ஒத்துக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி இருக்கு. அவங்களுக்கும் இடைஞ்சல் இல்லாம பகவானுக்கு தொண்டு செய்யனா கூட சரி, அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம பக்தி கொடுக்கணும். பக்தி கொடுக்கறது நிறைய வழிகள் இருக்கு இல்லைங்களா? பக்தி கொடுத்து நிறைய வழிகள் இருக்கு. யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லாம ஒழுக்கமா சுய கட்டுப்பாடும் நம்ம அந்த செயல்படணும் அப்படின்றதுதான் இந்த குணங்களை நாம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, கொள்கை மாறாதவருக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம். இப்ப கொள்கை மாறாதுன்னு சொல்லும் போது நம்ம உபநேசங்கள் நிறைய சொல்லிட்டே போலாம். கொள்கை மாறாதவருக்கு என்ன மாதிரி சொல்லலாம் பாத்தீங்கன்னா, ஒரு
ஒரு இவரை பத்தி சொல்லலாம். யாராவதுன்னா நம்மளுடைய ஜாதகம் பாக்குறாங்கல்ல புரோகிதர்கள், அந்த ஜாதகம் பாக்குற ஜோசியர்கள் இருக்காங்கல்ல, ஜோசியர்கள் அவங்கள சொல்லலாம், விளக்கம் சொல்லலாம். இது எங்க நடந்தது பாத்தீங்கன்னா, கேரளாவுல மேல்புத்தூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. மேல்புத்தூர் ஒரு கிராமம். அந்த கிராமத்துல நாராயண பட்டதாரின்னு சொல்லிட்டு ஒரு நம்பூதிரி இருந்தார். பட்டத்தாரின்னு சொல்லிட்டு ஒரு நம்பூதிரி இருந்தார். அந்த நம்பூதிரி பாத்தீங்கன்னா, அவருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு அவருக்கு வாதம் வந்துடுச்சு. வாதம்னா வந்து இந்த கோமா ஸ்டேஜ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடுச்சு அவருக்கு. கை கால்லாம் இழுத்துக்கிச்சு. இந்த வாதம் வந்தவொடனே அந்த மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. அப்போ அவருடைய வேலைக்காரன் கோபாலன்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட சொல்றாரு, கோபாலா, என்னன்னு தெரியல, இந்த மாதிரி ஆயிப்போச்சு. என்னால நடக்க முடியல, எழுந்துக்க முடியல, உட்கார முடியல, இதே மாதிரி படுத்துக்கிட்டே இருக்கிறேன். இது ஏன் இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. இது நல்ல ஜோசி கிட்ட போய் விசாரிச்சுட்டு எனக்கு சொல்லி கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபாலன் அவனுடைய உதவியாளனை அவனை அனுப்புறாரு. அப்ப அந்த ஆள் நேரம் என்ன பண்ண ஒரு ஜோசி கிட்ட போறார். ஜோசி கிட்ட பார்த்து சொல்றார், இந்த மாதிரி எங்களுடைய ஓனர் இந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே கோபால் ஓடிடுறான். அதுக்கே அவர் ஜோசியர் ஒன்று சொன்ன உடனே ஓடிடுறான். ஓனர் கிட்ட வரான், நம்பூதி கிட்ட வரான், பட்டாதாரி கிட்ட வந்து சொன்ன உடனே என்ன சொன்னாரு ஜோசியர் அப்படின்னு. அவர் என்னங்க வேற மாதிரில சொல்றாரு அப்படின்னு. என்ன வேற மாதிரி சொல்றாரு அப்படின்னு. குருவாயூர் கோவில்ல மீனை நாக்கால தொட்டு பாராயணம் பண்ண இது பாசாரம் பண்ண சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. இந்த கோபாலன் இந்த ஜோசியர் இந்த மாதிரி சொன்னாருன்னு சொல்றது சொன்ன உடனே, இது அபச்சாரம் இல்லையா? கோவில்ல போய் உள்ள மீனை எடுத்து நம்ம நாக்குல தொட்டு நம்ம எப்படி நாம இது பண்ண முடியும்? அது தோஷம் இல்லையா? அப்படின்ற மாதிரி கோபாலன் வந்து அவர்கிட்ட சொல்றான். உடனே அவர் என்ன நாராயண பட்டதாரி என்ன சொல்றாரு தெரியுங்களா? நம்பூதிரி என்ன சொல்றாரு, அடடே நீ தப்பா விளக்கம் புரிஞ்சுக்கிட்ட. அவர் ஜோசியர் சொன்னது வந்து கரெக்டானதான் சொல்லி இருக்கிறாரு. அது என்ன தெரியுமா? மீன் அவதாரம் பகவான் மச்ச அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, முதல் அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, அந்த 10 அவதாரத்தை பத்தி ரொம்ப அழகா வந்து மீனை தொட்டு நீ வந்து பாசனம் பண்ணுன்னு சொல்றார். இதுதான் அவர் வந்து ஜோசியர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் பிரார்த்தம், அதை செய்யணும். அப்ப அந்த செஞ்சா அந்த வாதம் போயிடும் ஜோசியம் சொல்லியிருக்காரு இல்லையா, அப்ப நீ உடனே கிளம்பு, நம்ம எல்லாம் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு குருவாயூருக்கு போறாங்க. அவரை தூக்கின்னு போறாங்க பல்லாக்குல வச்சு. 10 பேர் 5 பேர் தூக்கின்னு போறாங்க. அப்போ கேரளாக்கு போயிட்டார். அங்க குருவாயூருக்கு போயிட்டார். குருவாயூர்ல போயிட்டு அங்க போய் உட்காந்துட்டு பகவான் கிட்ட அவருடைய வலது பக்கத்துல பகவானுடைய விக்கிரகத்துக்கு வலது பக்கத்துல ஒரு திண்ணில உட்காந்துக்கிட்டு பாசனம் பண்ண ஃபர்ஸ்ட் அவதாரம் மீன் அவதாரம் மச்ச அவதாரத்தை வச்சு சொல்றாரு. ரொம்ப அழகா பாரு. அப்போ அவரால் திரும்ப முடியாது, ஏன்னா வாதம் இருக்கு இல்லையா, அவரால் திரும்ப முடியாது. அதுக்கு பகவான் ரொம்ப அழகா விடுக்கிறார். என்ன சொல்றாரு பாருன்னா, ஏன் கழுத்தை திருப்ப முயற்சி, ஏன் சிரமப்படுற, ஏன் முயற்சி எடுக்கிற அப்படின்ற. என் கழுத்தில் அதாவது இருபுறமும் நன்றாகத்தானே உள்ளது. என் கழுத்து நல்லதாக நான் பாக்குறேன், நீ ஏன் கஷ்டப்படுற? நீ கஷ்டப்படாம அப்படியே கஷ்டப்படாம நீ படி, நான் என் கழுத்தை திருப்பி பாக்குறேன் அப்படின்றார். யாரு? குருவாயூர் பகவான் சொல்றார். சொன்ன உடனே அவரு பாசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அந்த பாசனம் தான் நாராயணின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகா வந்து அதை என்ன சொல்றாருன்னா, 1000 ஸ்லோகங்கள் கொண்ட நாராயணத்தை ரொம்ப அழகா வந்து நாராயண பட்டதாரி நம்பூதிரி ரொம்ப அழகா வந்து அது பாசனம் பண்றாரு. ரொம்ப அழகா பண்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா 10ஆ பிரிக்கிறார். அந்த நாராயணி அந்த மந்திரத்தை வந்து 10ஆ பிரிச்சு ரொம்ப அழகா வந்து அது வந்து விளக்கம் கொடுக்கிறார். அது சொல்லி முடிச்ச உடனே பகவானும் அதை கழுத்தை திருப்பி அவனை கஷ்டப்படுத்தாம இப்படிலாம் வந்து கேட்கிறார். ரொம்ப அழகா கேட்கிறார். கேட்டு அந்த சொல்லி முடிச்ச உடனே 10 அவதாரத்தை முடிச்ச பிறகு அவருக்கு என்ன அந்த வாதம் எல்லாம் போயிடுச்சு. யாருக்கு? நாராயண பட்டதாரி நம்பூதிரிக்கு அந்த வாதம் எல்லாம் போயிடுச்சு. அப்போ இவர் என்ன பண்றாரு, வாதம் எல்லாம் போன உடனே பகவானை வணங்கி ஆத்ம நிவேதனம் அடைஞ்சு நேரா ஜோசி கிட்ட போறார். ஜோசி கிட்ட போய் கேட்கிறார், நீங்க என்னை வந்து எப்படி நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, நன்றி தெரிவிச்சுட்டு கேட்கிறார். அப்ப ஜோதிடர் சொல்றாரு, ஏன்னா பகவானுடைய கிருஷ்ண அவதாரத்தை நீ டைரக்டா சொல்லாம சொல்லிருக்கலாம்ல, நீ எதுக்கு மற்ற அவதாரத்துல இருந்து 10 அவதாரத்தையும் குறிப்பிட்டு சொன்னீங்க? ஏன்னா குருவாயூர் வந்து கிருஷ்ண பரமாத்மா ரூபத்தில் தான் அவங்க வந்து அவதாரம் கொடுக்கிறார். அவரை மட்டுமே நான் பாராயணம் பண்ணிருக்கலாமே, எதுக்கு ஏன் தசாவதாரத்தையும் கொடுத்து மீனை தொட்டு பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு
அவதாரத்தையும் ஒரு ஒரு மகிமை இருக்கு. உன் திருவாயால நாராயண மந்திரத்தை நீ சொல்லணும்ன்றதுக்காக தான் உன்னை பகவான் வந்து நியமிச்சிருக்கிறார். ரொம்ப அழகா அந்த தோசி ரொம்ப அழகா விளக்கம். அது மாதிரி அந்த வேதத்தை நம்ம படிக்கணும். நாராயண மந்திரத்தை நம்ம படிக்கணும். ரொம்ப அழகானது அந்த மந்திரம் அது. ஸோ இங்க இதுக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கொள்கை மாறாதவர்கள். இதை விளக்கம் கொடுக்கலாம். ஒரு ஒரு காரியம் நாம செய்யறோம். ஒரு காரியம் செய்யறோம்னா பகவானை மையப்படுத்தி செயல்படும் போதுதான். இப்ப நம்ம பிள்ளைகளை வந்து நல்வழியில கொண்டு போனோம். எந்த ஒரு பிரச்சனை இல்லாம அவங்களை கொண்டு போகணும்னு வச்சுக்கலாம். பகவானை மையப்படுத்தி இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோரிகளை சொல்லி பாருங்களேன். ரொம்ப காது கொடுத்து அழகா இனிமையா கேட்பாங்க. அவங்களுக்கு அது புரியும். அந்த கொள்கையிலிருந்து என்னைக்குமே நம்ம மாறக்கூடாது. எந்த செயல் பண்ணாலுமே சரி பகவானை மையப்படுத்தி சொல்லணும். அவருடைய புராணத்தை பத்தி சொல்லணும். அவருடைய பக்தர்களை பத்தி படிக்கணும். அவரோட பக்தரை பத்தி மத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணணும். அப்பதான் நம்மளுடைய எண்ணமும் சரி நம்ம செயலும் ஒழுங்குபடுத்த முடியும். சரிங்களா? அப்போ நம்மளுடைய செயல் எப்படி இருக்கணும் பாருங்க. சுய ஒழுக்கமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கொள்கை என்னைக்குமே நாம விட்டு கொடுக்காம நம்ம செயல்படுவோம். சரிங்களா? சரி. இப்ப நாம 26 25 படிக்கணும் பிரபு. 25 படிக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மன்னித்தருள்பவர். மன்னித்தருள்பவர் தனது பகைவனிடமிருந்து வரும் எல்லா விதமான அபச்சாரங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொள்பவன் மன்னித்து அருள்பவன் ஆவான். சிசுபாலனை கொல்வதை பகவான் எந்த அளவிற்கு தவிர்த்தார் என்பது குறித்த சிசுபால வதத்தில் பகவான் கிருஷ்ணரின் மன்னித்தருளும் குணம் விளக்கப்பட்டுள்ளது. சிசுபாலன் சேதி நாட்டு மன்னன் ஆவான். அவன் கிருஷ்ணரின் உறவினராக இருந்த போதிலும் எப்போதும் அவர் மீது விரோதமுடையவனாக இருந்தான். எப்போது அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டாலும் சிசுபாலன் கிருஷ்ணரை அவமானப்படுத்தவும் இழிவான பெயர்களை கூறி அழைக்கவும் முயல்வான். மகாராஜா யுதிஷ்டிரர் நடத்திய ராஜசூய வேள்வி மண்டபத்திலும் சிசுபாலன் கிருஷ்ணரை இழி பெயர்களிட்டு அழைத்தான். ஆனால் கிருஷ்ணரோ அவற்றை கவனியாது அமைதியுடன் வீற்றிருந்தார். எனினும் அங்கிருந்த சிலர் சிசுபாலனை கொல்ல முயன்றனர். அவர்களையும் கிருஷ்ணர் தடை செய்தார். அவர் மன்னித்து அருள்வதில் வல்லமை மிக்கவராவார். மேகங்கள் இடிமுழக்கம் செய்யும் போது வலிமையுடைய சிங்கம் தனது கர்ஜனையால் உடனே அதற்கு பதிலளிக்கும். ஆனால் அதே சிங்கம் நரி போன்ற சிறு பிராணிகளின் முக்கியத்துவமற்ற ஊளைகளை சட்டை செய்வது இல்லை அல்லவா? ஸ்ரீ யமுனாச்சாரியார் கிருஷ்ணரின் மன்னித்தருளும் திறனை பின்வருமாறு போற்றி கூறுகிறார். போற்றுதலுக்குரிய பகவான் ராமச்சந்திர மூர்த்தியே, தனது கால் நகங்களினால் அன்னை ஜானகியின் மார்பில் கீறிய காக்கை தனது தவறுக்கு வருந்தி உமது திருவடிகளில் வீழ்ந்தபோது நீர் அதனையும் மன்னித்தருளிய கருணாமூர்த்தி ஆயிற்றே. தேவர்களின் தலைவனான இந்திரன் ஒருமுறை ஒரு காக்கையின் வடிவம் எடுத்து சீதா பிராட்டியின் மார்பில் தாக்கினான். இது லோகமாதாவான அன்னை சீதாவிற்கு இழைக்கப்பட்ட பெரும் அவமானமாகும். பகவான் ராமச்சந்திர மூர்த்தி உடனே அந்த காக்கையினை கொல்ல முயன்றார். ஆனால் அக்காக்கை பகவானின் திருவடிகளில் வீழ்ந்து தனது தவறுக்கு வருந்தியதால் பகவான் அதனை மன்னித்து அருளினார். பகவான் ராமச்சந்திர மூர்த்தியின் மன்னித்தருளும் குணத்தை விட பகவான் கிருஷ்ணரின் மன்னித்தருளும் குணம் மிக பெரியது என்று ஸ்ரீ யமுனாச்சாரியார் தமது பிரார்த்தனையில் மேலும் கூறுகிறார். ஏனென்றால் சிசுபாலன் தனது ஒரு பிறவியில் மட்டுமல்ல, தொடர்ந்து 3 பிறவிகளில் கிருஷ்ணரை அவமதித்து வந்தான். இருந்தும் கிருஷ்ணர் தமது ஜோதியில் கலக்கும் முக்தியை சிசுபாலனுக்கு அளிக்கும் அளவிற்கு அன்புமயமானவராக திகழ்ந்தார். இதிலிருந்து பிரம்மஜோதியில் கலப்பது என்னும் ஒரு பொருள்வாதியின் லட்சியம் ஒன்றும் அடைவதற்கு அரியதல்ல என்று தெரிகிறது. கிருஷ்ணரிடம் நித்திய பகைமையுடைய சிசுபாலன் போன்றவர்களே இவ்வாறான முக்தியை எய்த பெற்றிருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப இந்த இடத்துல வந்து மன்னித்தருள்வர். இப்ப இந்த இடத்துல ரொம்ப அழகா நம்ம வந்து சிசுபாலன் கதையை பத்தி சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்ப சிசுபாலனுக்கு வந்து ஒரு பிறவி இல்ல 3 பிறவின்னு சொல்லப்படுறாங்க. அது என்னன்னு நமக்கு ஏதாவது சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இரண்யாட்சன், இரண்யகசிபு, ராவணன், கும்பகர்ணன், தந்தவக்கரன், சிசுபாலன். அது ஏன் அந்த மாதிரி அந்த 3 அவதாரம் அவங்களுக்கு வரணும்? ஏன் பகவான் அந்த மாதிரி அதாவது சபிச்சுக்கிட்டு துவாரபாலகர்கள் அவன் ஜெய விஜயர்கள் வந்து பகவான் ரொம்ப காலத்துக்கு பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக
எதிர்ப்பா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 அவதாரங்கள்ல இருந்து திருப்பி பகவானுடைய சேவைக்கு போயிடுறாங்க. ஓகே ஓகே. அது காரணம் வந்து என்னன்னா அது சாபத்தினாலதான் இல்லைங்களா? அது நம்ம சொல்லணும் இல்லைங்களா? சனகாதி முனிவர்கள் கொடுத்தாரு சாபத்தினால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சாபத்தினால அவங்க 3 பிறவி 7 பிறவி வேணுமா 3 பிறவி வேணுமான்னு கேட்டு பகவான் கேட்டு நான் 7 பிறவி வேணாம் 3 பிறவி போதும் சொல்லிட்டு இந்த மாதிரி வேணாம். இப்ப அந்த இடத்துல வந்து அந்த யாகம் அந்த இடத்துல நடக்கிற இடத்துல அந்த சபையில வந்து அது அந்த பண்ணும் இடத்துல அங்க சிசுபாலன் தவறான விளக்கம் அதை தவறான பகவானை பத்தி தவறா பேசுறான். அப்ப எல்லாருக்கும் கோவம் வருது ஏன்னா அர்ஜுனனுக்கும் கோவம் வருது, பீமனுக்கும் அதை விட கோவம் வருது, எல்லாருக்குமே கோவம் வருது. அப்ப எல்லாருமே கோவப்பட எழுந்துக்கும் போதோட பகவான் எல்லாரையும் நீங்க எல்லாம் அமைதியா இருங்க அப்படின்னு. ஏன்னா அவர் கையாலதான் அவர் இறக்கணும். இப்ப கர்ணன் எப்படி இறக்கணும்? கர்ணனும் பகவானும் அர்ஜுனனும் 2 பேரும் சேர்ந்துதான் அவனை கொல்ல முடியும், இல்லைன்னா கொல்ல முடியாது இல்லைங்களா? அது போலதான் இங்க சிசுபாலனுடைய இதுதான் அப்படிதான் இல்லைங்களா? ஆனா அந்த இடத்துல வந்து கர்ணன் சரி, 2வது துரியோதன சரி, எல்லாமே வந்து தவறா புரிஞ்சுக்கிறாங்க, தவறாக தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன் அந்த அளவுக்கு அந்த ஞானம் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்றதும் நாம இன்னொரு நாளைக்கு அந்த பத்தி படிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். அந்த அந்த ஸ்டோரி மூலியமா படிச்சோன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? சரி, உணர்ச்சி வெளிப்படுத்தாதவர் அதை பத்தி பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா பிரபு. 26 உணர்ச்சியை வெளிப்படுத்தாதவர் தனது மனதில் இருப்பதை பிறரிடம் வெளிப்படுத்தாதவன் அல்லது ஒருவனது எண்ணமும் செயலும் புரிந்து கொள்ள முடியாததாக இருந்தது என்றால் அவன் தனது உணர்ச்சியை வெளிப்படுத்தாதவன் என்று அழைக்கப்படுகிறான். ஸ்ரீ கிருஷ்ணரிடம் குற்றமளித்த பின்னர் பிரம்மதேவன் அவரை தன்னை மன்னித்து அருளும்படி பிரார்த்தித்தார். உள்ளம் உருக பிரார்த்தித்த பின்னரும் கிருஷ்ணர் தமது வழிபாட்டில் திருப்தி அடைந்தாரா அல்லது அதிருப்தி அடைந்தாரா என்று பிரம்மதேவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பிரம்மனின் வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காத அளவிற்கு கிருஷ்ணர் தமது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாதவராக இருந்தார். கிருஷ்ணர் தமது மன உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாதவர் என்பதற்கு மற்றொரு சான்று அவர் ராதாராணியிடம் செய்த காதல் லீலைகளில் காணப்படுகின்றது. ராதாராணியுடன் கொண்ட காதல் லீலைகள் பற்றி கிருஷ்ணர் எப்போதும் வாய் திறவாது மௌனம் காத்து வந்தார். எந்த அளவிற்கு அவர் தமது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாதவராக இருந்தார் என்றால் அவரது சகோதரரும் அவருடன் எப்போதும் உடன் இருப்பவருமான பலதேவரால் கூட கிருஷ்ணரிடம் ஏற்படும் மாறுதல்களை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு இருந்தார். ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த இடத்துல பாருங்க, இதுலயும் பாருங்க ரொம்ப அழகா இங்க வந்து உணர்ச்சியை வெளிப்படுத்தாதவர் அப்படின்னு சொல்லிடு. இப்போ பிரம்மதேவராலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியல, உணர்ச்சி வசத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்ப நாமெல்லாம் ஏமாத்தன்னு பாருங்களேன் சரிங்களா? நம்ம இந்த இடத்துல வந்து அதாவது 26 குணங்கள் படிக்கிறோம், 26 குணங்களை படிச்சிருக்கோம் இப்ப பகவத்கீதையில. அப்ப 26 குணங்களை வந்து நம்ம சாராம்சத்துல நம்ம எவ்வளவு விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா, வீழ்ச்சி அடையாதவர், அதாவது வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள், இதையும் படிச்சோம். வீழ்ச்சி அடையாதவர்கள் யாருன்னு படிச்சோம். உணர்ச்சியை எப்படி வெளிப்படுத்தணும்ன்றதை நாம சாதாரணமா நம்ம வந்துடும். இப்ப பிரம்மாவுக்கு எப்படி வந்தது உணர்ச்சி வசப்பட முடியல, அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனா பகவான் பாருங்க அந்த உணர்ச்சி வசத்தை கண்ட்ரோல் பண்றாரு. இப்ப நம்ம அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுக்கலாமே. அதுக்கு நம்ம என்ன மாதிரி நம்ம சேவை பண்ணோம், என்ன மாதிரி நம்மளோட மனநிலை வச்சிருக்கணும் உணர்ச்சி வசப்படாம இருக்கிறதுக்கு? உங்களோட புரிதல் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்தித பிரஜன் இலக்கணம் உடையவரா இருக்கணும், எல்லாத்தையுமே சமமா கருத்துறவரா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. நிஷ்காம கர்மத்துல பண்ணும்போது அந்த மாதிரி. ஓகே ஓகே. இப்ப நிஷ்காம கர்மத்துல பண்ணும்போது நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லைங்களா? கரெக்ட். இது விளக்கம் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரி ஓகே. இப்ப நம்ம ஒரு அளவுக்கு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம். உணர்ச்சி வசப்படுறதே வந்து நாம வந்து கண்ட்ரோல் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா 14வது அத்தியாயத்துல நம்ம வந்து அந்த இதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், முக்குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். முக்குணங்கள் தெரியும் போது பாத்தீங்கன்னா
நம்ம எந்த இடத்துல நாம வந்து அதுல பந்தப்படுறோம்னு பாத்தீங்கன்னா, உணர்ச்சியில பந்தப்படுவோம், நம்மளுடைய நடத்தில பந்தப்படுவோம், நம்மளோட செயலால நம்ம பந்தப்படுவோம். இப்ப நம்ம செயல் வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்குணங்கள்ல வந்து நம்மள பாதிப்படையும், அந்த அம்சங்களால நம்ம பாதிக்கணும். அதே மாதிரி நம்ம உணர்ச்சி வசப்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம குணங்கள் அதை நம்ம ஈஸியா நம்மள வந்து குணமாய நம்மள கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். உணர்ச்சி வசப்படவே கூடாது. உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த குணமாய வந்துருவான். வந்துட்டு நாம எந்த மாதிரி உணர்ச்சி அடைகிறோம் தான் முக்கியம். காதல் வசப்பட்டு உணர்ச்சி அடைகிறோமா, இல்ல வந்து காமத்தினால உச்சி அடைகிறோமா, அந்த உணர்ச்சி வசப்படுறோமா, இல்ல ஒரு ஆளை கொல்றது கூடிய ஒரு, அதாவது குணங்கள் பகவானுக்காக நாம உணர்ச்சி வசப்படுறோமா. இப்ப இந்த 3 விதமானது. சில பேர் பாத்தீங்கன்னா பகவான் முன்னாடி பாராயணம் பண்ணும்போது சரி, பகவானை கீர்த்தனம் பண்ணும்போது சரி, ஏதோ பகவானுக்கு ஆராத்தி எடுக்கும்போது சரி, சில பேர் அழுவாங்க, கண்ணுல தண்ணியா வரும். அந்த உணர்ச்சி ஒண்ணு இருக்கு, அது சாத்விகமான உணர்ச்சின்னு சொல்லலாம். ஆனா பகவான் முன்னாடி அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அழகு வந்து உணர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல உணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இது சத்துவ குணம். அப்ப ரசோ குணம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா பேராசை குணமா இருப்போம். அந்த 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 உணர்ச்சி வரும்போது பாத்தீங்கன்னா நம்மள பந்தப்படுத்தும். ஆனா இது 3மே நம்மள பந்தப்படுத்துறது தான். இந்த 3 குணங்களுமே. சுத்த சத்துவத்துல இருக்கிறவன் அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட மாட்டான், கண்ட்ரோல் பண்ணி பண்ணுவான். இது இப்ப அந்த பகவான் முன்னாடி அழக்கூடாது, கண்ணீர் வரக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த ஐதீகம் அதை மக்கள் இப்ப நம்மள மாதிரி பக்தர்கள் அதை ஃபாலோ பண்றாங்கன்னா சத்துவ குணம், அது நல்ல குணம் தான். ஆனா உணர்ச்சி வசப்பட்டு அழறார், பகவான் முன்னாடி அழறார், ஏதோ ஒரு காரணம் வச்சியும் இல்ல பரவசம் முன்னாடி அழறார், அதுவும் சத்துவ குணம் தான். அதே ரசோ குணத்துல உணர்ச்சி வசப்படும் போது பாத்தீங்கன்னா வேற மாதிரி பந்தப்படுவார். சமோ குணத்துல வந்து ரொம்ப மோசமானது. அப்ப அந்த உணர்ச்சியில கண்ட்ரோல் பண்றதே பாத்தீங்கன்னா அதி உத்தமமான செயல். இது நம்ம உணர்ச்சியில கண்ட்ரோல் பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா எதுல படிச்சோம், 14 அத்தியாயத்துல ரொம்ப அழகா படிச்சோம். எந்த இடத்துல நம்ம பாதிப்பு அடைகிறோன்றத பகவான் ரொம்ப அழகாக, இல்ல பிரபுபாதாவும் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தார் இல்லையா. சுய திருப்தி உடையணும், இதுவும் தெய்வீக குணத்துல நாம பார்த்திருக்கோம், குணத்திலேயே நம்ம பார்த்திருக்கோம். 16 அத்தியாயத்துல அதை பத்தி ரொம்ப அழகா இது அதுலயும் பார்த்திருக்கோம். திருப்தி அடையணும், எல்லா விஷயத்திலயும் நம்ம திருப்தி அடையணும். திருப்தி அடையலன்னா நம்ம என்ன பண்ணும், குணம் வந்து ரசோ குணம் தான் போகும், கண்டிப்பா ரசோ குணம் தான் போகும் திருப்தி அடையலன்னா. நடுநிலை படிங்க படிங்க. எத்தகைய நாட்டமின்றியும் எத்தகைய துன்பம் நேரிடனும் உள்ளம் கலங்காமலும் தன்னுள் தான் திருப்தியுடன் இருப்பவனே சுய திருப்தியுடையவன் எனப்படுவான். கிருஷ்ணர் சுய திருப்தியுடையவர் என்பதற்கோர் உதாரணம். வெல்வதற்கரிய மகத நாட்டு மன்னனான ஜராசந்தனை கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமன் மூவரும் மல்லுக்கு கொன்று அதற்கான பெருமையை கிருஷ்ணர் பீமனுக்கு அளித்ததில் காணப்படுகின்றது. இதிலிருந்து கிருஷ்ணரை கீர்த்தியில் மிஞ்சுவதற்கு எவரும் இல்லை என்ற போதிலும் கூட அவர் புகழுக்கு அடிமையாகாதவராக இருந்தார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அவர் இகழ்ச்சியை பொருள்படுத்தாதவர் என்பதற்குரிய சான்று சிசுபாலன் அவரை இழிப்பெயர்களை கூறி அழைத்த நிகழ்ச்சியில் காணப்படுகிறது. மகாராஜா யுதிஷ்டரின் ராஜசூய வேள்வி மண்டபத்தில் கூடியிருந்த அனைத்து தேச அரசர்களும் அந்தணர்களும் அந்நிகழ்ச்சியால் பெரிதும் துன்பமுற்று கிருஷ்ணரை அமைதிப்படுத்த வேண்டும் என்றும் அவரை வழிபட்டனர். ஆயினும் அந்த அரசர்களாலும் அந்தணர்களாலும் கிருஷ்ணர் அதனால் வருத்தமுற்றாரா என்று கண்டுகொள்ள முடியவில்லை. 28. நடுநிலைமை உடையவர். விருப்பு வெறுப்புகளால் பாதிக்கப்படாது இருப்பவர் நடுநிலைமை உடையவன் ஆவான். கிருஷ்ணரின் நடுநிலைமைக்கு ஒரு சான்று ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 33வது ஸ்லோகத்தில் 100 தலை நாகமென காளிங்கனை அவர் தண்டித்ததில் காணப்படுகின்றது. காளிங்கனை அவர் கடுமையாக தண்டித்தவுடன் காளிங்கனின் மனைவியர் அனைவரும் பகவான் முன்பு தோன்றி அவரை பின்வருமாறு பிரார்த்தித்தனர். போற்றுதலுக்குரிய பகவானே, அசுரகுணமுடைய அனைத்து உயிர்களையும் தண்டிப்பதற்காக நீர் இங்கு அவதரித்துள்ளீர். எங்கள் கணவனான இந்த காளிங்கன் பெரும் பாவியாவான். அதனால் அவனை நீர் தண்டித்தது ஏற்புடையதே. உமது பகைவர்களை தண்டிப்பதும் உமது மைந்தர்களை கொஞ்சுவதும் ஒரே தன்மை உடையன என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். நிந்திக்கத்தக்க இந்த காளிங்கனின் எதிர்கால நன்மைக்காக இவனை நீர் தண்டித்துள்ளீர் என்றும் நாங்கள் அறிவோம். மற்றொரு பிரார்த்தனையில் இவ்வாறு கூறப்படுகிறது. எதிர்குலத்தில் சிறந்த போற்றுதலுக்குரிய பகவானே, உமது பகைவன் நன்மை செய்தான் என்றால் அவனுக்கு நீர் அருள் புரிகின்றீர். உமது மைந்தன் தீமை செய்தான் என்றால் அவனை நீர் தண்டிக்கின்றீர். அந்த அளவிற்கு நீர் நடுநிலையுடையவராவீர். பிரபஞ்சங்களின் பரமாச்சாரியராக நீர் இருப்பதால் இதுவே உமது கடமையாகிறது.
உம்மிடம் ஒரு சார்பு இல்லை. அப்படி யாரேனும் நீர் ஒருபுற சார்புடையவர் என்று கூறினான் என்றால் அவன் நிச்சயம் தவறு செய்கிறான் என்றே பொருளாகும். 29 படிச்சிடலாமா? தாராளமான மனதுடையவர், எல்லாவற்றையும் வாரி வழங்கும் வள்ளல் தன்மை மிக்கவனே தாராளமான மனதுடையவன் ஆவான். துவாரகாபுரியை கிருஷ்ணர் ஆட்சி செய்த பொழுது தானம் செய்வதில் ஒரு எல்லையே இல்லாத அளவிற்கு அவர் தாராளமான மனதுடையவராக விளங்கினார். சிந்தாமணி, கற்பகத்தரு, காமதேனு அதாவது சுரபி போன்ற வளங்களை உடைய ஆன்மீக லோகத்தையே மிஞ்சும் வண்ணம் துவாரகபுரியில் அவர் செய்த தானம் மிகப்பெரிய அளவினதாகும். கோலோக பிருந்தாவனம் என்னும் பகவான் கிருஷ்ணரின் ஆன்மீக லோகத்தில் அளவற்ற பாலை பொழியும் சுரபி பசுக்கள் இருக்கின்றன. அங்குள்ள தரையெல்லாம் இரும்பை தொட்டால் தங்கமாக மாற்றும் சிந்தாமணி கல்லினால் ஆனதாகும். அதாவது கிருஷ்ணரின் உறைவிடமான ஆன்மீக லோகம் எல்லா வளங்களும் நிறைந்ததாக இருப்பினும் துவாரகாபுரியில் இருந்தபோது கிருஷ்ணர் செய்த தானமானது கோலோக பிருந்தாவனத்தின் வளங்களை எல்லாம் மிஞ்சுவதாக இருந்தது. கிருஷ்ணர் எங்கிருந்தாலும் கோலோக பிருந்தாவனத்தின் அளவற்ற செல்வம் எல்லாம் தாமாகவே அங்கு வந்து இருக்கும். கிருஷ்ணர் துவாரகபுரியில் இருந்தபோது அவர் தம்மை 16,108 வடிவங்களாக பெருக்கிக் கொண்டார் என்றும் ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு ராணியுடன் அவரவர் மாளிகையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த மாளிகைகளில் கிருஷ்ணர் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார் என்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாளிகையிலிருந்தும் அணிமணிகளால் நன்கு அலங்கரிக்கப்பட்ட 13,054 பசுக்களை அவர் தானமாக கொடுத்து வந்தார். கிருஷ்ணரின் 16,108 மாளிகையில் இருந்தும் இவ்வாறு பசுக்கள் தினமும் தானமாக வழங்கப்பட்டன. அதாவது ஒவ்வொரு மாளிகையிலிருந்தும் 13,054 பசுக்கள் வீதம் 16,108 மாளிகையிலிருந்து தினமும் பசுக்கள் கிருஷ்ணரால் தானம் செய்யப்பட்டன. தானமாக கொடுக்கப்பட்ட பசுக்களின் மதிப்பினை எவராலும் அளவிட முடியாது என்ற போதிலும் கிருஷ்ணர் துவாரகாபுரியை ஆண்டபோது அது அவரது தினசரி கடமையாக இருந்தது. தர்மநெறி நிற்பவர். சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள தர்ம நெறியினை கடைபிடித்து அந்த நெறிகளை பிறருக்கும் எடுத்து ஓதுபவன் தர்ம நெறி நிற்பவன் என்று அழைக்கப்படுகிறான். ஒரு வகையான நம்பிக்கை உடையவனாக இருப்பது மட்டும் தர்ம நெறியின் அடையாளம் ஆகாது. தர்ம நெறிகளுக்கு ஏற்ப ஒருவன் நடத்தல் வேண்டும். தன்னை முன்னுதாரணமாக கொண்டு அவன் பிறருக்கு உபதேசித்தல் வேண்டும். அப்படிப்பட்டவனே தர்ம நெறி நிற்பவன் என்று அறியப்படுகிறான். கிருஷ்ணர் இந்த பூமியில் இருந்தபோது அதர்மம் என்பது இல்லை. இது தொடர்பாக நாரத முனிவர் ஒருமுறை கிருஷ்ணரிடம் வேடிக்கையாக குறிப்பிட்டார். ஆயர்குல சிறுவர்களின் தலைவராக போற்றுதலுக்குரிய பகவானை மேய்ச்சல் நிலங்களில் உள்ள புல்லை தின்று தமது 4 கால்களினால் மேய்கின்ற உமது காளை மாடுகள் என்பது இங்கு தர்மத்தை குறிப்பிடுவதாகும். நிச்சயமாக அதர்ம பொருட்கள் அனைத்தையும் தின்றிருக்கும் என்று. அதாவது கிருஷ்ணரின் கருணையினால் தர்ம நெறிகள் அனைத்தும் பேணி பாதுகாக்கப்பட்டதால் அதர்ம செயல்களை காண்பது அரிதினும் அரிதாயிற்று என்பதாகும். கிருஷ்ணர் பல்வேறு யாகங்களை தொடர்ந்து செய்து தேவலோகத்தில் உள்ள தேவர்களை வரவழைத்ததனால் தேவர்கள் அனைவரும் பெரும்பாலும் தமது மனைவியரை பிரிந்தே இருந்தனர். அதனால் தங்கள் கணவர்களை பிரிந்து துயரற்ற தேவ மங்கையர் கிருஷ்ணரின் 9வது அவதாரமான புத்த பகவான் அவதரிப்பதற்காக வழிபட்டனர் என்று கூறப்படுகிறது. அதாவது கிருஷ்ணர் அவதரித்ததற்காக மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக அவர்கள் அவரது 9வது அவதாரமான பகவான் புத்தர் அவதரிக்க வேண்டும் என்று கூறி வணங்கினர். ஏனென்றால் பகவான் புத்தர் மிருக பலியை ஒழிப்பதற்காக வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள வைதீக சடங்குகளையும் யாகங்களையும் நிறுத்தியவர் ஆவார். புத்த பகவான் அவதரித்தார் என்றால் எல்லா வகையான யாகங்களும் தடை செய்யப்படும். அதனால் அவர்களது கணவன்மார்கள் அந்த யாகங்களுக்கு அழைக்கப்பட மாட்டார்கள். அப்படி அழைக்கப்படாவிட்டால் அவர்கள் தன் மனைவியரை விட்டு ஒருபோதும் பிரிந்து செல்ல மாட்டார்கள் என்று அந்த தேவ மங்கையர்கள் கருதினர். சில சமயம் வானுலகத்தில் உள்ள தேவர்கள் இப்போது ஏன் இப்பூமண்டலத்திற்கு வருகை புரிவதில்லை என்று கேட்கின்றனர். இக்கேள்விக்கு பதில் என்னவென்றால், பகவான் புத்தர் அவதரித்து இப்பூமியில் மிருகபலியை நிறுத்துவதற்காக யாகங்களை மறுதளித்தமையால் யாகங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டன. அதனால் தேவர்கள் பூமிக்கு வருவதில் ஆர்வம் கொள்ளவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த யாகத்தை பத்தியும் சரி ரொம்ப அழகா நம்ம இப்ப படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்ப படிச்சோம். இதை பத்தி சொல்லணும்னா ரொம்ப அழகா சொல்லலாம். அது ஒரு 2-3 ஸ்டோரியோட சொல்லலாம். இது அடுத்த வாரம் பார்க்கலாம். இதை பத்தி போன் நிறைய வந்துகிட்டே இருக்கு. யாத்திரா விஷயமா போன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அதனால இந்த இதோட நிறுத்திப்போம். நம்ம அடுத்த 22வது அத்தியாயம் மூலியமாக இந்த கதையை அந்த ஒரு 3 கதையை வச்சிருக்கிறேன். இது அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகேங்களா?
ஹரே கிருஷ்ணா. எனக்கு கொஞ்சம் போன் வந்துகிட்டே இருக்கு, அதனால போக வேண்டியிருக்கு. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானாம் பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவரும் ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.